ஸ்வர்ணி, இது என்னது கையில் வச்சிருக்கிறது? லங்ஸா? இல்லையே, அது சாப்பிட்றதுல. அதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர், இந்த பழத்துக்கு பேர் என்ன? லங்ஸ் எங்க இருக்கும்? அங்கேயா இருக்கு? இதுக்கு பேர் பிளம்ஸ். சரி, அங்க இருக்கட்டும். இந்த பழத்துக்கு பேரு பிளம்ஸ். லங்ஸ் இல்ல, பிளம்ஸ். போல. ஸ்வர்ணி, இது என்னது கையில் வச்சிருக்கிறது? லங்ஸா? இல்லையே, அது சாப்பிட்றதுல. அதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர், இந்த பழத்துக்கு பேர் என்ன? லங்ஸ் எங்க இருக்கும்? அங்கேயா இருக்கு? இதுக்கு பேர் பிளம்ஸ். சரி, அங்க இருக்கட்டும். இந்த பழத்துக்கு பேரு பிளம்ஸ். லங்ஸ் இல்ல, பிளம்ஸ்.